Hi friends, வணக்கம் and welcome to my YouTube channel வீட்டு நாட்டுக்கோழி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் எடுக்கலான்னு ஒரு பிளானு. அதனால் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஜ் லவ் பேர்ட்ஸுக்கோ இல்லைனா கோழி கூண்டுக்கோ அப்படி இல்லை காக்டெயில் மெயினாக நிறைய பேர் காக்டெயிலுக்கு இந்த ஃப்ரீ ஃப்ளைட்டு கேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லவ் பேர்ட்ஸ்க்கு காக்டெயிலுக்கு அதுக்கப்புறமா மக்காவுக்கு இந்த மாதிரிக்கு ஃப்ரீ ஃப்ளைட் கேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 செலவாகுதுன்றாங்க. 20,000 18,000 ஒரு நல்ல ஒரு கேஜ் பண்ணணும்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் இது வரையுமே பண்ணுறதுக்கு இருக்குது. அதோட ரீசன்ஸ் என்ன, அது நம்மளால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ண முடியுமா அப்படின்றது தான் இந்த ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோவாக பார்க்க போகிறோம். டிலே பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? ஒரு கேஜ் நீங்கள் வீக்லி லோ காஸ்ட்டில் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேஜ் எடுத்துக்கலாம். இந்த சைடில் ஒரு பிக்சர் போடுறேன். இதில் இருக்க கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்புக்கில் நம்ம பார்த்துட்டு எடுத்தோம். இந்த கேஜை நான் ரேட்டு கேட்டதுக்கு இதோட கேஜோட ரேட்டு இந்த டைப்பில், ஓகேங்களா? இது எல்லா ஆங்கிள் வச்சு நார்மலாக வெல்டு மெஷ் போட்டுட்டு பண்ணுற ஒரு கேஜ் தான். இந்த கேஜோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 11,000 12,000 வரையும் போகுதுங்க. இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ளைட் கேஜெலாம் கிடையாதுங்க. இது ஏதோ ஒரு கம்பெனியில் அவங்க பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இது அந்த ஸ்லாட்டட் எல்லா ஆங்கிள்னு பாருங்கள். இதனால் ஒத்து பாருங்கள். இது ஸ்லாட்டட் எல்லா ஆங்கிள் அப்படின்னு ஒரு மெட்டீரியல்ஸ் இருக்குது. நம்ம இந்த ரேக்குக்கெலாம் வரும்ல, ஸ்டீல் ரேக்குக்கெலாம், அதை வச்சு அவங்க சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. இதை ஒரு கம்பெனி பண்ணி கொடுக்குதுன்னா அட்லீஸ்ட் 30 to 40% ப்ராஃபிட் இல்லாமல் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுமே லேபர்லாம் வச்சுருப்பாங்கல்ல. இதை நம்மளே வீட்டில் ஈஸியாகவே பண்ணிடலாம். இது ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது எப்படி பண்ண போகிறேன்னு உங்களுக்கு சொல்லலை, பட் இதோட காஸ்ட்டு எவ்வளோ ஆகும், அதோட ப்ளூ பிரிண்ட்டு, அதாவது எப்படி பண்ணணுன்றதோட ப்ளூ பிரிண்ட்டு மட்டும் நான் உங்களுக்கு போட்டு தரேன், சரிங்களா? நம்ம குயிக்காக இந்த கேல்குலேஷன்ஸ்குள்ளே போயிடலாம், எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு. இதுதான் இந்த சீரீஸில் தான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால கொஞ்சம் டிலேஸ் இருக்கலாம். ஏன்னா நான் எழுதி வச்சுட்டு தான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது ஸ்டார்டிங்கில் பண்ண போகிறது ஒரு பெரிய கூண்டுங்க, சின்ன கூண்டுலாம் கிடையாது. இதோட எஸ்டிமேட் மினிமம் உங்களுக்கு ஒரு 9,000 ரூபாயிலேருந்து 11,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக வாங்குவாங்க. ஆல்ரெடி வெறும் இது ஸ்லாட்டட் ஆங்கிள் வெல்டு மெஷ்ஷில் செய்யக்கூடிய ஒரு கூண்டு தான், சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பிக்சரே போட்டுறான்னு பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லாட்டட் ஆங்கிள், இந்த ரேக்கில் வர்றத சைடு பீசஸ் மட்டும் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். பிளேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படவே படாது. பிளேட் ஆட் பண்ணாதீங்க. பிளேட் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட்டு வேஸ்ட்டாக போகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெல்டு மெஷ்ஷு. இந்த வெல்டு மெஷ் உங்களுக்கு 16 காஜ்லேருந்தே நீங்கள் எடுக்கலாம். 16 காஜு, அதுக்கப்புறமா 12 காஜ் கம்மியாக வெல்டு மெஷ்ஷோட தடி அதிகமாகும். அது உங்கள் விருப்பம். நாங்கள் எடுத்துருக்கிறது 16 காஜோட தான் ரேட்டு ப்ரைஸஸ் மட்டும் தான் எனக்கு தெரியும். அது நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. 3 years to 5 years தாராளமாக பெயிண்ட் அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா 3 years to 5 years இந்த 16 காஜே போதுமானது. இந்த என்கார்னை கொண்டு இந்த பச்சை கலர் மெஷ் வாங்கிடாதீங்க, சரிங்களா? இதுக்கு நம்மளோட எஸ்டிமேஷன் காஸ்ட் எவ்வளோ வருது நீங்களே பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹைட்டு 7 feet இல்லை. 7 feetக்கு 4 லெக்கு வேணும், சரிங்களா? 7:4 28 ஸ்கொயர் ஃபீட் வருங்க, சரிங்களா? இந்த ஸ்லாட்டட் ஆங்கிளோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு அதிகபட்ச விலையே 40 ரூபா தாங்க, சரிங்களா? அதை மேலே போட்டுறேன், பார்த்துங்க. கேல்குலேஷன்லாம் டோட்டலாக எவ்வளோ பைசா வருதுன்னு உங்களுக்கு கீழே காமிச்சிடுறேன். இது 78 ஸ்கொயர் ஃபீட்டு வேணும் ஸ்லாட்டட் ஆங்கிள். நெக்ஸ்ட்டு அந்த ஸ்லாட்டட் ஆங்கிள் 4 காலையும் இழுத்து டைட்டாக பிடிக்கிறதுக்கு சைட்லலாம் ஒரு துண்டு வைக்கணும்ல, அதுக்கு 4 அடியில் மேலே 4 பீஸ் வைக்கணும், கீழே 4 பீஸ் வேணும், 8 பீஸு. ஒரு பீஸ் 4 அடியில் வேணுங்க, சரிங்களா? அது மொத்தம் 4 into 8, அது 32 ஸ்கொயர் ஃபீட்டு அந்த எல்லா ஆங்கிள், சரிங்களா? அதுவுமே அங்கே போட்டுக்கலாம். இப்போ இது மொத்தம் எத்தனை ஆங்கிள் 60 ஸ்கொயர் ஃபீட் ஆகிடுச்சு. இப்போ 60 into 40 போட்டிங்கன்னா 2,400 ரூபா இந்த எல்லா ஆங்கிளுக்கு மட்டும் உங்களுக்கு செலவாகும், சரிங்களா? இதை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இதை டைட் பண்ணுறதுக்கு போல்டு ஸ்க்ரூன்னு வரும்ல, அது ரொம்ப ரேட்டு கிடையாது, அது ரொம்ப ரேட்டு கம்மி தான். ஒரு 100 ரூபா 120 ரூபா இருந்தாலே உங்களால் இதுக்கு தேவைக்கு அதிகமாகவே உங்களால் ஸ்க்ரூஸும் போல்டும் வாங்கிக்க முடியும்.
ஸோ அதுக்கு 150 ரூபானே போட்டுங்க, அதையும் ஓரமாக வச்சிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ வந்து கொஞ்சம் மெயினான விஷயத்துக்கு வரும், மெஷ்ஷு. ஸோ இந்த மெஷ்ஷில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் க்ரீன் கலர் மெஷ்ஷு சூஸே பண்ணாதீங்க. அது வீட்டுக்குள்ளே வச்சிங்கனாலும் சரி, வீட்டு வெளியே வச்சிங்கனாலும் சரி. ஏன்னு கேட்டிங்கன்னா லவ் பேர்ட்ஸ், கோழி, காக்கைல் இது 3மே இந்த க்ரீன் கலர் மெஷ்ஷை கடிக்கும். நார்மலாக இந்த சைனா கேஜ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த பழுப்பு மாதிரி வரும் சில கேஜ் பெயிண்ட் இல்லாமல், அந்த கேஜெல்லாம் கடிச்சிடும் அந்த பிளாஸ்டிக்கு. ஸோ அதே ப்ராப்ளம் இதுலையுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த க்ரீன் கலர் மெஷ் அவாய்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு டேரெக்டாக வெல்டு மெஷ், ஸ்ட்ராங்கான மெஷ்ஷுக்கே போயிடலாம். ஸோ நீங்கள் 16 காஜில் ஒரு மெஷ் எடுத்துக்கலாம், குவாலிட்டியாக இருக்கும். 3 to 5 இயர்ஸ் உங்களுக்கு லைஃப் வரும். சரிங்களா? பெயிண்ட் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா. ஸோ இந்த 16 காஜ் மெஷ்ஷு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15 rupees to 17 rupees மார்க்கெட்டில் இருக்குது. அதுவே ஒரு ரோலாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரோல் வந்து 4 அடி ரோல் 50 அடி, மொத்தம் 200 ஸ்கொயர் ஃபீட் வரும். அந்த 4 into 50 ரோலோட ரேட் பார்த்தீங்கன்னா 2600 ரூபாயில் இருந்து 3000 ரூபா வரையும் போயிட்டுருக்கு. அது வந்து ஒரு இடத்துல ஒரு ரேட் இருக்குது. ஏன்ப்பா இவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு ரேட் இருக்குது. சரிங்களா? நீங்கள் 3000 ரூபானே வச்சுக்கலாம். ஸோ இந்த கூண்டுக்கு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் மெஷ்ஷு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சைடு கவர் பண்ணுறதுக்கு 7 into 4 28 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு சைடுக்கு தேவை. அப்போ 4 சைடும் சுற்றி நீங்கள் அதை கவர் பண்ணணும்ல. ஸோ 4 into 28 ஸ்கொயர் ஃபீட்டு போட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இதுலேயே எத்தனை அடி வரும்னு பார்த்தீங்கன்னா 50 அடின்னு சொன்னோன்னா, இப்போ ஒரு ரோலாக எடுத்துக்கிட்டோம்னா 50 அடி, 4 அடி ரோலே எடுத்துங்க, 4 அடி ஹைட் இருக்கிற ரோலு 50 அடி லென்த்து வரும். சரிங்களா? இப்போ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வேஸ்டேஜே ஆகாது. நீங்கள் எந்த சைஸ் கூண்டு ரெடி பண்ணுறீங்களோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெல்டு மிஷின் வாங்கிக்கிங்க. காசை வேஸ்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா வெல்டு மிஷின் வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. புதுசாக கூண்டு செய்ய போகிறவங்க இங்கே தான் மிஸ்டேக் பண்ணுவீங்க. 5 அடி ஹைட் இருக்கிற மெஷ்ஷை அவங்க 1 அடி ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணணும். அது மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. 4 அடி தான் நம்ம ஸ்கொயர் ஃபீட்டு மெஷர்மெண்ட்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்டு மிஷின் வாங்கிக்கலாம். 3 அடி 4 அடி 5 அடி சில இடத்துல 6 அடி கூட கிடைக்கும். சரிங்களா? ஸோ பைசா வேஸ்ட் பண்ணாமல் சிக்கனமாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 அடி அதிலே கொடுத்துட்றான். சரிங்களா? இப்போ அந்த 50 அடியில் நீங்கள் 7 அடி தான் ஹைட்டு. அப்போ 4 பக்கம் நீங்கள் கவர் பண்ணணும். அப்போ 4 into 7 பார்த்தீங்கன்னா 28 அடி வெல்டு மெஷ்ஷை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? 4 சைடு 7 அடி 7 அடி 7 அடின்ட்டு. ஏன்னா அதோட ஹைட் வந்து ஆல்ரெடி அகலம் வந்து 4 அடி தான் இருக்கும் அந்த வெல்டு மிஷின். ஸோ இதில் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. மிச்சம் அதில் எத்தனை அடி இருக்கும்? 28 போயிடுச்சுன்னா 50 அடியில். ஸோ இன்னும் உங்களுக்கு 22 அடி அதுலேயே இருக்கும். ஸோ இந்த 22 அடி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாப்பு கவர் பண்ணணும்ல. டாப்பு சிலர் நீங்கள் ஷீட்டோ லேவுட்டோ போட்டு கவர் பண்ணுவீங்க, சிலர் வெல்டு மிஷின் தான் போட்டு கவர் பண்ணுவீங்க. டாப்னா இதுதான். ஸோ இந்த டாப் கவர் பண்ணுறதுக்கு அது 4க்கு 4 சதுரம் மாதிரி இருக்கும். ஸோ 4க்கு 4னா 16 ஸ்கொயர் ஃபீட் வேணும். அதே மாதிரி பாட்டம் நீங்கள் கீழே கொடுக்குறதுக்கும் 4க்கு 4 16 ஸ்கொயர் ஃபீட் மெஷ் தேவைப்படும். ஸோ இது வந்து ஒரு 32 ஸ்கொயர் ஃபீட் மெஷ் தான் உங்களுக்கு மொத்தமே இதுக்கு தேவைப்பட போகுது. ஸோ உங்களுக்கு இது போகவே ஒரு சின்ன கூண்டே ரெடி பண்ணுற அளவுக்கு மெஷ் உங்கள்கிட்ட இருக்குது இப்போ. சரிங்களா? ஸோ மொத்தம் இதோட காஸ்ட் இப்போ நம்ம என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம ஆங்கிளுக்கு செலவானது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2400 தான் ஆங்கிளுக்கு செலவாகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ போல்டுன்னு போடுறதுக்கு ஒரு 150 ரூபா செலவாகிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட மெஷ்ஷோட ரேட் வந்து ஒரு 2600 ரூபாலேருந்து 3000 ரூபா. நம்ம வந்து 2600 ரூபா இப்போதைக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ 2400 ஒரு போல்டு பேஸுக்கெல்லாம் ஒரு 150, 2550, இதுக்கு வந்து ஒரு 2600. ஓகேங்களா? ஸோ 5250 ரூபா இது வரையும் செலவாயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு கதவு வேணும்ல. கதவு வந்து எல்லா ஆங்கிள்லேயும் நம்ம பண்ணுறது கஷ்டம். ஸோ அது வந்து ஒரு வெல்டிங் கடையில் போய் கொடுத்தீங்கன்னா ஒரு பைப்பு இந்த பைப்பில் வச்சு அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 500 ரூபா கிட்ட ஆகும். ஸோ 5500 ரூபாலேருந்து 5600 ரூபாவில் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஃபேஷன் ஆச்சு அந்த ட்ரே, அதாவது சீக்கிரமாக நம்ம அடிக்கடி பெருக்க முடியாதுன்றதுக்காக ஒரு ட்ரே வச்சுருக்கோம். ஸோ அந்த ட்ரே ஒரு 400 ரூபா. ஸோ மொத்தமே உங்களுக்கு 6000 ரூபாலேருந்து 6500 ரூபாக்குள்ளே நீங்கள் கேட்ட ஃப்ரீ ஃப்ளைட் கேஜ் பக்காவாக ரெடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன கேல்குலேஷன். ஸோ இந்த 6000 ரூபாயிலேருந்து
அவங்க நான் சொன்னல 30% லாபம் வச்சு தான் அவங்களால விற்க முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா அது ஒரு பிஸ்னஸ். ஸோ அந்த 30% லாபத்தை வச்சிங்கன்னா உங்களுக்கு 2000 சில்லறையிலேருந்து 3000 வரையும் தாராளமாக இதுவாகிடும். ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் 1000 2000 டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும். ஏன்னா அவ்வளோ பெரிய கூண்டு வந்து ஏற்றிட்டு வரலாம். ஸோ இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் லொட்டு லொசுக்கு இதெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கேஜோட ரேட் 9000லேருந்து 12000 வரையும் போகிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ இதை நீங்கள் வீட்டில் ஒரே நாளில் பண்ண முடியும்னு நான் சொல்லலை, பட் ஒரு 2 நாளில் தாராளமாக பண்ண முடியும். இதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்னா இந்த நான் சொன்ன போல்ட் கேஜ் வந்து வெறுமனே ஒரு 2 hours 3 ஹவர்ஸில் பண்ணிவிடுவாங்க. ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்துக்கிட்டு டக்குன்னு கட் பண்ணி வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் அப்புறம் போல்ட் போட்டு ஸ்க்ரூ பண்ணுறது தான். இந்த கேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெல்டிங் மிஷினோ கட்டர் மிஷினோ எதுவுமே தேவை கிடையாது. நான் சொன்ன அளவு வந்து தெளிவாக இங்கே உங்களுக்கு திருப்பி ஒரு அளவு போடுறேன் பாருங்கள். இந்த அளவை பார்த்துட்டு ஆங்கிள்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்து நெட்டு போல்டு போட்டு ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணுறது மட்டும்தான் வேலையே. ஃபஸ்ட்டு சேனலை ஃபுல்லாக போட்டு டைட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்ச மெஷ்ஷை வச்சு போல்டு போட்டு ஸ்க்ரூ பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு எப்படி ஸ்க்ரூ பண்ணணுன்றதும் நான் இங்கே காட்டுறேன். ஸோ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி நம்ம வந்து அந்த ஸ்க்ரூ எப்படி இருக்கும், அந்த போல்ட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஒருத்தருக்கு தெரியாதுல்ல, அதனால். ஸோ கீழே டோர் எப்படி இருக்கும்ன்றதையும் பார்த்துக்குங்க. டோர் வந்து இப்படி தான் வரும். ஸோ இந்த மாதிரி டோர் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த பேனர்லாம் பைப்லாம் வெல்டிங் வைப்பாங்களா, அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாயில் அவங்களே இந்த மாதிரி சின்னதாக ஒரு டோர் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? டோர் வந்து 7க்கு 7ன்றதுனால நீங்கள் கொஞ்சம் நல்லா பெருசாகவே வச்சுக்கலாம். நீங்களே உள்ளே போகிற அளவுக்கு கூட கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கலாம் தாராளமாக. ஒரு 2 feet ஹைட்டுக்கு டோர் தாராளமாக வச்சுக்கலாம். 2 feet to 1.5 feet டோர் தாராளமாக வச்சுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் உங்களுக்கு உங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சிலர் பாட் வைப்பாங்க, சிலர் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வைப்பாங்க, சிலர் வந்து ஃபுட்டுக்கு கேப் வைப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி எப்படிலாம் வேணுமோ இதே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணாலும் மார்க்கெட் ரேட்டில் இருந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபா ரொம்ப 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 கம்மியாகும். ஸோ இதை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, வேறு டைப் ஆஃப் இது இது ஒரு சிம்பிளான ஃப்ரீ ஃப்ளைட் ஒரு கேஜ் தான். ஸோ இதுலேயே நிறைய அடுக்கடுக்கான வர கேஜ்லாம் இருக்குல்ல, இதோட கேல்குலேஷன்ஸ், இதோட ப்ரைஸஸ் மார்க்கெட்லேருந்து நமக்கு எவ்வளோ டிஃபர் ஆகுது அப்படின்றதெல்லாம் வந்து ப்ரூஃபோட நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.